ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஈவினிங் டைம் ரொம்பவே பசியாக இருந்துச்சு. அதான் ஈவினிங் பார்த்தோன்னா நல்லா மழை பெய்கிற மாதிரி இருக்குது. இந்த டைமில் ஏதாவது சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு தான் தோணுச்சு. ஸோ என்ன நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம், என்ன இருக்கோ அதை சமைக்கலாம் வாங்க. பார்த்தா ஒரே ஒரு குட்டி உருளைக்கிழங்கு இருந்துச்சு. ஸோ இதை வச்சு என்ன பண்ணலாம், ஃப்ரை பண்ணால் நிறையா மசாலாலாம் தேவைப்படும், கையெலாம் எரியும்னு நினச்சிட்டு நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணால் எதுவுமே மசாலா ஆட் பண்ண வேண்டாம்னு சொல்லி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் காணிக்க போகிறேன். ஈவினிங் டைமில் நல்லா ரெய்னி ஈவினிங்கில் என்ன பண்ண போகிறேன்னா அவங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து நல்லா பொட்டேட்டோவை நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ பீல் பண்ணி எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நம்ம வெட்டிட்டு பீல் பண்ணால் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இதை ஃபுல்லாக நான் பீல் பண்ணிவிட்டு இந்த பீலரை வச்சு நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கிறேன். அது பக்கத்துலேயே பவுலில் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து பொட்டேட்டோ வந்து சீக்கிரமே கருக்க ஆரம்பிச்சிடும், கருத்தா இது நல்லா இருக்காது. ஸோ நல்லா பீல் பண்ணி எடுத்த அப்புறம் அதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா குட்டி குட்டியாக சாப் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு வேலை இருக்குது. என்னென்னா இந்த கீழே இருக்க தண்ணி இருக்குல்ல, அதை பத்திரமா எடுத்து வச்சிடலாம், ஏன்னா நம்ம செடிக்கு ஊற்ற தேவைப்படும். ஸோ இதை வந்து நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். சாப் பண்ணிவிட்டு உங்களை வந்து பார்க்குறேன். நல்லா சாப் பண்ணி நீளமாக சாப் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதில் வந்து நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னா சால்ட் ஆட் பண்ண போகிறேன். சால்ட் வந்து எதுக்குன்னா இது வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் நம்ம டேஸ்ட் கொடுக்குறதுக்காண்டி தான். இப்போ இதில் ஊற போட்டோன்னா அந்த சால்ட் வந்து இதுக்குள்ளே எல்லாம் இறங்கியிருக்கும். ஸோ அது நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். 1/2 டீஸ்பூன் 2 டைம்ஸ் போட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் நீங்கள் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பாருங்கள், தண்ணியில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்போ கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இது அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த கழித்து பார்க்கலாம். ஃபியூ மூமெண்ட்ஸ் லேட்டர். அதுக்கப்புறம் பார்த்தா நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அதனால் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு அந்த கடாயில் எண்ணெய் ஊற்றி பாயில் பண்ண ஆரம்பிச்சோம். நம்ம சிம்மில் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு கடாயை எடுத்தாச்சு. அந்த கடாயில் வந்து ரீஃபைண்ட் ஆயில், நம்ம ஃப்ரை பண்ணக்கூடிய ஆயில் தனியாக வச்சுருப்போம், அந்த ஆயில் நான் ஊற்றிக்கிறேன். எனக்கு தேவையான குட்டியாக தான் வச்சுருக்கேன், அதனால தான் குட்டி கடாயை எடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா பெருசாக எடுத்து செஞ்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து ஆயில் ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இதெல்லாம் போட்டிருக்கிறது எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடி நல்லா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போடலாம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து நான் இதுக்குள்ளே போடுறேன், எண்ணெய்க்குள்ளே போடுறேன். எண்ணெய் வந்து நல்லா சுட்டுருச்சு, நல்லா பொரிய ஆரம்பிச்சுட்டு அதனால் எல்லா பொட்டேட்டோஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டுட்டேன். நல்லா ஃப்ரை ஆரம்பிச்சிட்டு பார்த்திங்களா எவ்வளோ அழகாக ஃப்ரை ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம், ஏன்னா மேலே பார்த்திங்களா எவ்வளோ இல்லவே இல்லை. அதுக்கு முன்னாடி அதில் வந்து சால்ட்டு கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் சால்ட் ஏற்றுப்பேன். அதனால் வந்து நான் இதில் வந்து என்ன செய்ய, எந்த பாக்ஸில் போட போகிறோமோ அதில் கொஞ்சம் சால்ட் எடுத்து போட்டுட்டு நல்லா இது பண்ணிடுவோம். என்னோடய ஷேடோ வந்து உங்களுக்கு, ஏன்னா இந்த சைடு தான் லைட் இருந்துச்சு, ஸோ அதனால் கொஞ்சம் ஷேடோ உங்களுக்கு மறைக்கும். ஸோ அந்த இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஃப்ரை ஆனதை இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு இந்த ஈவினிங்க்கு ஏற்ற ரொம்ப அழகான சூடான ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் காஃபிக்கு தொட்டுக்க வச்சு சாப்பிட்லாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.